இயேசுவுக்கே புகழ். நம்பிக்கையோடு கேளுங்கள். உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம், படிப்பு இல்லாமல் இருக்கலாம், திருமணமாகாமல் இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகள்னால இருக்கலாம், சாபங்கள்னால இருக்கலாம், எவ்வளவு காரியங்கள்னால இருக்கலாம். ஆனால் நம்பிக்கையோட நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அதை நிச்சயமாக அவர் நமக்கு தருவார். அந்த நம்பிக்கையிலே நம்ம சங்கீதம் 27:4 நம்ம படித்து இன்றைக்கு சிந்திப்போம். சரியா? கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். இங்க தாவீது, சங்கீதக்காரன் தாவீது என்ன சொல்லி இருக்கிறார்? அவர் ஒன்றே தான் கடவுள்கிட்ட கேட்டாங்களாம், அதையே தான் விரும்பினாங்களாம், அதையே வாஞ்சி, அதையே நாடினாங்க இல்லையா? அது என்ன பாருங்க, அவருடைய மகிமையை பார்க்கணும், கடவுளுடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யணும், ஜீவன் உள்ள நாளெல்லாம் அவரிடத்திலேயே தங்கி இருக்கணும், கர்த்தருடைய ஆலயத்திலேயே தங்கி இருக்கணும், அவருடைய பிரசன்னத்திலேயே தங்கி இருக்கணும்னு அவங்க தாவீது என்ன செய்தாங்க? வாஞ்சித்தாங்க இல்ல? நம்ம எதுல இருக்கிறோம்? நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம கடவுளுடைய ஆலயத்தில் தங்கி இருக்கிறோமா? நம்ம கடவுளுடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்கிறோமா? நம்ம கடவுளுடைய மகிமையை பார்க்கிறோமா? எதை செய்கிறோம்? உலகத்தில் நம்ம எதை உணர்கிறோம் இல்லையா? அப்போ சங்கீதக்காரன் எவ்வளோ அழகா அதை நம்ம என்ன செய்கிறோம்? மற்றவர்களை நாம் சந்திக்கிறோம், நல்ல பாடல்களை கேட்குறோம், நல்ல மனிதர்களை பார்க்குறோம், நல்ல இசை கேட்குறோம், தரமான செய்திகளை தான் கேட்குறோம். ஆனால் கடவுளுடைய மகிமையை பார்த்தீங்களா? என்றைக்காவது அவருடைய ஆலயத்தை குறித்து ஆராய்ச்சி செய்தீங்களா? அவருடைய ஆலயத்தில் நம்ம தங்கி இருப்பதை நீங்கள் விரும்பினீங்களா? ஆனால் தாவீது விரும்பினார் இல்லையா? தாவீது ஜீவன் உள்ள நாளெல்லாம் ஆலயத்தில் தங்கி இருப்பதையே விரும்பினார். நீங்கள் அவருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை முழு விசுவாசத்தோட என்ன செய்யுங்க? கடவுளே, உங்களுடைய மகிமையை நான் பார்க்க வேண்டும், உங்களுடைய ஆலயத்தில் நாங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், உங்களுடைய ஆலயத்தில் என்ன செய்யணும்? தங்கி இருக்க வேண்டும். முழுமையா கேளுங்க. கேட்கும்போது தாவீதுக்கு கொடுத்ததை விட விசேஷிக்கப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுப்பாங்க. தாவீது ஒன்றை கேட்டாரு, ஆனா உலகத்தை எல்லாம் ஆளுகை செய்யக்கூடிய ராஜ பதவியை அவங்களுக்கு கொடுத்தாங்க. உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோட கேளுங்க. உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனைகளா, உங்கள் வீட்டில் கஷ்டங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற வேதனைகள் எல்லாம், உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு பெரிய தீர்வு மிக விரைவில் கிடைக்கணும்னா தாவீது நினைத்தது போல அவருடைய ஆலயத்தில் கடைசி வரைக்கும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் சாட்சி சொல்ல வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய ஆலயத்தை என்ன செய்யணும்? ஆராய்ச்சி செய்ய வேண்டும். உலகத்தில் எல்லாத்தையுமே நம்ம ஆராய்ச்சி செய்கிறோம் இல்லையா? என்னென்ன விதமான கேள்விகளெல்லாம் நம்ம கேட்கிறோம், என்னென்ன விதமான பதவிகளெல்லாம் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம், என்னென்ன விதமான படிப்பெல்லாம் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், என்னென்ன விதமான ஆடை ஆபரணங்கள் போட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் கடவுளுடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை நீங்கள் என்றைக்காவது விரும்பினீங்களா? நீங்கள் இன்றைக்கு இப்பொழுதே ஒரு நல்ல முடிவெடுத்து விரும்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கடவுள் உங்களுக்கு தருவார். தாவீதை விட விசேஷிக்கப்பட்ட பதவியை கொடுப்பாங்க. தாவீதை விட விசேஷிக்கப்பட்டதான அற்புதங்களை உங்களுக்கு கொடுப்பாரு. தாவீதை விட அதிகமான மகிமையை பார்க்கும்படியான வல்லமை உங்களுக்கு கொடுப்பாங்க இல்லையா? சங்கீதம் 65:4 பாருங்க, உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான், உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டில் நன்மையால் திருப்தியாகும். அப்போ பரிசுத்த ஆலயமாகிய வீட்டில் இருந்தீங்கன்னா நன்மையால் எல்லாம் எப்பொழுதுமே நீங்கள் நினைக்கிறது, நடக்கிறது, செய்கிற செயல் எல்லாம் நன்மையினால திருப்தி ஆகுமா? திருப்தி ரொம்ப நிறைவாக்க முடியுமா? அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு அவருடைய ஆலயத்தில் நான் என்ன செய்வேன்? சாட்சி சொல்லுவேன், நன்றி சொல்லுவேன், எனக்கு
ஒன்றை கேளுங்க. அவர் ஒன்றை தான் கேட்டாரு. நான் வாழ்நாள் முழுசும் கடவுளுடைய ஆலயத்தில் தங்கி இருக்க வேண்டும் என்று. நீங்க ஒன்றை கேளுங்க. உங்களுக்கு உலகம் முழுசும் இருக்கிற எல்லா காரியத்திலையும் அவரு நன்மையால திருப்திப்படுத்துவாங்க. நன்மையால உங்களை நிறைப்பாங்க. உங்கள் குறைகள் எல்லாம் நிறைவாக்கப்படும். உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். உங்கள் ப்ராப்ளம் எல்லாம், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிவிடும். அப்போ நம்ம எதை நினைக்கணும்? நம்பிக்கையோடு நீங்க, ஆண்டவரே, நான் உங்களுடைய ஆலயத்தில் நன்றி சொல்லும்படியாக எனக்கு நீங்க இந்த அற்புதத்தை செய்யுங்கன்னு கேளுங்க. கண்டிப்பா, நிச்சயமா இப்பொழுதே உங்களுக்கு அது கிடைக்கும். கிடைத்து விட்டது என்பதை நம்புங்க. இல்லையா? நம்ப வேண்டும். கர்த்தருக்காக காத்திருந்து உங்கள் இருதயத்தை பலம் உள்ளதாக, ஸ்திரம் உள்ளதாக அவரிடம் கொடுக்கும்போது, அவருடைய முகத்தை பார்க்க நீங்க விரும்பும்போது, அவருடைய பிரசன்னத்தை பார்க்க நீங்க தேடும்போது, அவருடைய ஒவ்வொரு வழிகளையும் நீங்க பார்க்க விரும்பும்போது, கண்டிப்பா உங்களுக்கு நன்மையால் உங்களை நிரப்புவார். சங்கீதம் 65:4 சொல்லப்பட்டது போல நன்மையால் நீங்க நிறைக்கப்படுவீர்கள். இப்போவே நம்ம அதற்காக ஜெபிப்போமா? எல்லோரும் நம்ம இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க, இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க, இந்த வார்த்தைகளை படித்து கொண்டு இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் இல்லை, இப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம். இல்லையா? ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பிள்ளைங்கள் ஆண்டவரே நன்மை இல்லாமல், திருப்தி இல்லாமல், குறைகளோடு, வேதனைகளோடு, ஆண்டவரே கஷ்டங்களோடு இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதுதான் உண்மையான நன்மை, உண்மையான திருப்தி என்பதை உணர வைக்கும்படியாக, அவர்கள் உணர்ந்து ஜெபிக்கும்படியாக ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதித்து, ஆண்டவரே கடன் பிரச்சனையிலிருந்து, வேதனையிலிருந்து, கண்ணீரிலிருந்து, ஆண்டவரே குழந்தை பாக்கியத்திலிருந்து, ஆண்டவரே பெரிய பெரிய காரியங்களை ஆண்டவரே நீங்க செய்து கொடுக்கும்படியாக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நன்றி இயேசுவே. இந்த வேளையில் கூட ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இதை ஆண்டவரை படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தாவீதை விட விசேஷிக்கப்பட்டதான ஒரு நல்ல ஆராய்ச்சி செய்கிற பிள்ளைகளாக, கடவுளுடைய மகிமையை பார்க்கிற பிள்ளைகளாக, கடவுளுடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை விரும்புகிற பிள்ளைகளாக, கடவுளுடைய பிரசன்னத்தை தேடுகிற பிள்ளைகளாக, முழு நம்பிக்கையோடு கடவுளுடைய முகத்தை தேடுகிற பிள்ளைகளாக, நம்பிக்கையோடு கேட்கும்படியாக, நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நீங்க பெரிய காரியங்களை செய்கிற தேவன். இப்பொழுது கூட ஆண்டவரே இந்த பிள்ளைகளோடு பேசுங்க. இந்த பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு சொல், செயல், சிந்தனைகளிலும் உம்முடைய கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். ஆண்டவரே நீங்க உம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் பிள்ளைகள் இருக்கும்போது நன்மையினால் நிறைவாக்கும்படியாக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நன்றி, நன்றி. ஆண்டவரே நாங்கள் எங்களை தாழ்த்தி உம்மிடத்தில் கேட்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்மிடத்தில் ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே உம்மை ஆண்டவரே நாங்கள் உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்த எங்களுக்கு அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமீன்.